உலகமெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் முக்கியமான யாரோ ஒருவர் பேசுவது போல தொலைபேசியில் பேசி சாதாரண மக்களை குழப்பி பின்பு நாங்கள் இந்த சேனலில் இருந்துதான் பேசுகிறோம் என்று கூறுவார்கள். அதற்கு பெயர்தான் பிராங்க் கால்ஸ். ஆனால் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உலக நாடுகளையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் முக்கிய தலைவர்களை கூட குழப்பி அவர்களின் உண்மை முகங்களை உலகிற்கு அம்பலப்படுத்த முடியும் என்று செய்து காட்டியிருக்கிறார்கள் ரஷ்யாவைச் சேர்ந்த இந்த இரட்டையர்கள் ஓவன் மற்றும் லெக்சஸ். இதற்கு இவர்கள் இட்ட பெயர் பிராங்க் ஜேர்னலிசம். இவர்கள் கால் செய்வதெல்லாம் சாதாரண மக்களுக்கு அல்ல, உலக நாடுகளின் எட்டா உயரத்தில் இருக்கும் பிரபலங்களுக்கு, விளையாட்டு, அரசியல், சினிமா சார்ந்த முக்கிய நபர்களுக்கு. சாதாரணமாக ஒரு தனி மனிதன் அறிந்து கொள்ள முடியாத பல விஷயங்களை இவர்கள் உலகிற்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். பிரபல பாடகர் எல்டன் ஜான் ஓரின சேர்க்கையாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஓரின சேர்க்கையாளர்கள் குறித்து சர்ச்சையான கருத்து ஒன்றை தெரிவிக்க எல்டன் ஜான் இது பற்றி நான் புட்டினிடம் பேச வேண்டும் என்று ஒரு பொது நிகழ்ச்சியில் அறிவித்து விட்டார். அவ்வளவுதான். அதிபர் புட்டின் போல பிராங்க் கால் செய்த இந்த இரட்டையர்கள் எல்டன் ஜானிடம் 10 நிமிடத்திற்கும் மேல் பலவற்றை பற்றி பேசியிருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ந்த எல்டன், உலகின் முக்கிய தலைவரான புட்டின் என்னிடம் பேசியதில் மகிழ்ச்சி என சமூக வலைதளங்களில் பதிவிட பிறகுதான் அவர்களுக்கு உண்மை தெரிந்திருக்கிறது. ஓவன் மற்றும் லெக்சஸ் இந்த போன் கால் பதிவை வெளியிட்டிருக்கின்றனர். அதன் பிறகு உண்மையான விளாடிமிர் புட்டின் எல்டன் ஜானை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். பிராங்க் கால் செய்த இளைஞர்கள் ஆபத்தானவர்கள் கிடையாது, விளையாட்டு பிள்ளைகள், அவர்களை பெரிதாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் என பேசியிருக்கிறார் புட்டின். இம்முறை உண்மையான அதிபர் புட்டின் தான் பேசுகிறார் என நம்ப வைக்க பெரும்பாடுபட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் சூழலியல் போராளி கிரெட்டா தென்பர்க் போல இங்கிலாந்து அரச குடும்பத்தைச் சார்ந்த